ராமரம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய சலாபியே சக்ஸோமும் மிலமேனகஸ்ரீ ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீசிம்ஹாவினம் பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயும் ததா சிவபாத்திகம் ஏ கிருஷ்ணா கருண சிந்தே தீனபந்தே ஜகத்பதே கோபிஷா ராதா காந்தா நமஸ்தே. अब्दहांजन गौरांगी राधे वृंदानेश्वरी शुभानुदेवी प्रियमाणी हरिप्रिय वांच कल्पतराय पदनाना भावनीय नयो नमो नमः. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. ஓம் ஹரே கிருஷ்ணா. நண்பருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. மாயத்தை பத்தி ரொம்ப அழகா படிச்சுட்டு இருக்கோம். அதாவது இந்த பௌதிகமான உலகத்துல எப்படி நம்ம மாய ஆட்கொள்ளப்படுகிறது அப்படின்னு ஒரு ஒரு அத்தியாயம் படிச்சுட்டு இருக்கோம். இப்ப இது 3வது அத்தியாயத்துல ரொம்ப சிறப்பா நாமும் இனி படிக்க போறோம். ஹரே கிருஷ்ணா. சரி, 3வது அத்தியாயத்துல என்ன சொல்லப்பட்டது? மாய என்பதற்கான வரையுறை. அது 5 விதமான செயல்பாடு. அந்த 5லிருந்து திரும்பவும் நாமும் 3 விதமான சாராம்சம் மூலியமாகவும் இந்த அத்தியாயத்தை நம்ம பார்க்க போறோம். இப்ப முதல்ல வந்து என்ன சொல்றாருன்னா, ஸ்ரீல பிரபுபாதா பல பொருள்களில் இருந்து மாயை என்ற சொல்லிற்கான பல்வேறு வரைவுகளை நம்மால் அளிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுறாரு. இதுல பாத்தீங்கன்னா முதல்ல ஃபர்ஸ்ட் பகவான் கிருஷ்ணரிடமிருந்து தனிந்து இருப்பு கொண்டுள்ளோம் என்னும் கருத்தே மாயே எனப்படுகிறது. அப்படின்னா பகவானுகிட்ட இருந்து நம்ம விலகி நிக்கிற செயல் எண்ணம் அப்படின்னு நினைச்சோம்னா அப்ப அதுதான் மாயை. நாம பகவானுகிட்ட இருந்தாதான், அவரை மையப்படுத்தி செயல்பட்டாதான் நமக்குள்ள பரமாத்மா இருக்கிறார். நம்ம எப்படி விளக்க முடியும்? அதை யோசனை பண்ணி பாருங்களேன். பகவான் நமக்குள்ள இருக்கிறார். அப்ப இருக்கும்போது நம்ம அந்த பகவான் உள்ள இருக்கிறான்ற நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது. அதுலயே அறியாமையில இருக்கிறாங்க. அதே நம்மள மாதிரி பகவத் பக்தர்கள் அதை அறிஞ்ச பிறகு நான் தனிமையான இடத்துல வாழணும், தனியா இருக்கணும், பகவானை விட்டு விலகி நிக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா அது பௌதிகத்துல போகும் இல்லைங்களா? அதுதான் மாயன்னு சொல்லப்படும். எந்த செயலுமே பகவானை மையப்படுத்தி அந்த செயல் தான் உத்தமம், அதி உத்தமம் அப்படின்னு சொல்லப்படுது. அது இல்லாம நம்ம செய்யற செயல், சாப்பிடுற விஷயம் கூட சரி, நம்ம சாப்பிடுற விஷயம் கூட பாத்தீங்கன்னா அது பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு அதை நாம சாப்பிட்டோம்னா தான் நல்லது. அதை சாப்பிடாம சொல்லும் போது அது மாயை. அந்த சாப்பாடு நமக்கு வந்து நிறைய உபாதைகள் நமக்கு கொடுக்கும். நம்ம என்னதான் விட்டமின் சத்து சாப்பிட்டாலும் சரி. இப்ப ஒண்ணும் இல்லை, இப்போ கீதை என்ன சொல்றதுன்னா, ரசோகுணம், தமோகுணம், தத்துவகுணம், இந்த 3 குணமான நம்ம அந்த உணவை உட்கொள்ளும் பொழுது நமக்கு அந்த குணங்கள் வருதுன்னு சொல்றோம், படிச்சிருக்கிறோம். அப்படிப்பட்டு இருக்கும்போது நாம பகவானை மையப்படுத்தி செயல்படாம, பகவானுக்கு ஆஃபர் பண்ணாம அதே சாத்வீக உணவு எடுத்தா கூட அது நமக்கு பாதகம் தான் இல்லைங்களா? சாப்பிட்ற விஷயத்திலே நம்ம 24 மணி நேரமும் நம்ம சுவாசிக்கிறோம், காற்றை சுவாசிக்கிட்டே இருக்கிறோம் இல்லைங்களா? அது எப்படி நம்ம சுவாசம் நிறுத்திட்டா நம்ம பண்ணோம்னா, ஏன்னா இந்த சுவாச காற்று நம்ம எடுத்துட்டு திருப்பி வெளியே விடுறோம் பாத்தீங்களா? அந்த வெளியே விடும் போது அசுத்தம் பண்ணி தான் நம்ம விடுறோம். அது அசுத்தம். அது நம்ம இயற்கையான காற்று பகவான் நம்ம கொடுக்குறார். இந்த இயற்கை மூலியமா நம்ம கொடுக்குறார், இந்த மரம் செடி குழி மூலியமா கொடுக்குறார். அப்போ அதை நாம வந்து அசுத்தம் பண்ணி நம்ம கொடுக்குறோம். அப்போ நம்ம எல்லாருமே வந்து அதர்மவாதிகள் தான் இயற்கைக்கு இல்லைங்களா? அந்த அசுத்தம் பண்ணி திரும்பவும் பகவான் என்ன பண்ற, சுத்திகரி பண்ணி நமக்கு திருப்பவும் கொடுக்குறார். நம்ம விட்ட காத்து நம்ம சுவாசிச்சா என்ன ஆகும்? நம்ம கண்டிப்பா இறப்பு தான், கண்டிப்பா நோய் வரும், கண்டிப்பா பிரச்சனை வரும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ பகவானை வந்து நம்ம மையப்படுத்தி தான் நம்ம செயல்படணும். அப்போ இதுல என்ன சொல்ல வர்றாருன்னா, தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்களிடம் இருந்து, அதாவது விஷயங்கள் உள்ளது உள்ளவற்றை அறிந்த ஆத்மாவிடம். ஹரே கிருஷ்ணா. இது நான் வாசிச்சிடறேன் மாதாஜி, இது நான் வாசிக்கிறேன். நேத்து நீங்க கஷ்டப்பட்டீங்க இல்லையா? அது கொஞ்சம் பெரிய இதா இருந்தது. இதுல கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இது. நான் இதை வாசிக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். ஏதாவது டவுட்னா உங்களுக்கு வர மாட்டாது. சரி, இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஞானத்தை பெறுவதற்குன்னா பலன்கள், அதாவது தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள். இப்ப நாமெல்லாம் வந்து கீதையை படிச்சிருக்கிறோம், உணர்ந்திருக்கிறோம், 2 லெவல் வந்துட்டோம், 3வது லெவல் வந்துட்டோம். ஆனா இருந்தாலும்
நம்ம 100% நம்ம ஒன்றும் வரல. பிரம்ம நிலை யாருமே அடைய முடியாது. யார் அடைய முடியும்? இறக்கும் தருவாயில தான் நாம் அடைய முடியும். பிரம்ம நிலை அடையறோம்னா இறக்கும் தருவாயில தான் அடைய முடியும். அது வரைக்கும் யாருமே சில பிரபுபாதாவும் சரி, யாரா இருந்தாலும் சரி, எந்த எந்த உயிரினமா இருந்தாலும் சரி, இறக்கும் தருவாயில என்ன நினைக்கிறியோ அவன்தான் முக்தி. அவன்தான் பிரம்ம நிலை. இல்லைங்களா? சோ அது வரைக்குமே நாம வந்து பகவானை பத்தி நம்ம ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கணும், நடந்து செயல்பட்டு அவரை பத்தி நினைச்சுட்டே இருக்கணும். அவன் தான் தன்னுணர்வு அடைஞ்ச ஆத்மா. அந்த மாதிரி ஆத்மாக்கள் பகவானை விட்டு விலகி நிற்பானா? டெஃபினட்டா நிற்க மாட்டான். அதை விலகி நிக்கிறான்னாவே அப்ப அந்த மாயே உள்ள வந்துடுறான், கம்ப்ளீட் உள்ள வந்துடுறான். இல்லைங்களா? அப்ப ஞானத்தை பெறுவதின் பலன் எல்லா உயிர்வாளுமே பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அம்சம் என்று அறிவை பெறுவதாகும். இல்லைங்களா? நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம் பாருங்க. ஒரு பூச்சி, ஒரு நாய், ஒரு பூனை, ஒரு எலி, இது எல்லாமே பகவானுடைய அம்சம். நாம என்ன நினைக்கிறோம் பாருங்க, ஐயோ நம்ம வீட்டுல எறும்பு வந்துச்சு, ஐயோ நம்ம வீட்டுல கர்ப்பம்பூச்சி வந்துச்சு, ஐயோ நம்ம வந்து அதை கொல்ல ஓடுறோம். நாம எலியை பிடிக்கிறதுக்கு பாசானம் வைக்கிறோம், கர்ப்பம்பூச்சியை கொல்றதுக்கு நாம இது பண்றோம். ஆனா நம்ம மேல தப்பு வச்சுக்கிட்டு அதை கொல்ல போறோம். அதுவும் பகவானுடைய அம்சம்ன்றது நம்ம தெரியல. அது ஏன் கர்ப்பம்பூச்சி நம்ம வீட்டுல வருது? நாம சுகாதாரமா இல்லை. நம்ம வீடு சுகாதாரமா இருந்ததுன்னா கர்ப்பம்பூச்சி உள்ள வராது. அதுவும் அதோட இடத்துல இருக்கும், அது இடத்துல வாழும். இல்லைங்களா? அப்ப நம்ம மேல பழி நான் தப்ப வச்சுக்கிட்டு அதை நம்ம உயிர் வச்சு கொள்றோம்னா அப்ப அது அபத்தம் தானே. இல்லைங்களா? அதுவும் பகவானுடைய அம்சம் தான். எல்லா உயிர்வாளிகளுமே பகவானுடைய அம்சம் தான். அதை அறிஞ்சவன் தன்னுணர்வு அடைஞ்ச ஆத்மாக்கள் தான் அறிய முடியும். பௌதிகவாதிகள் கருமிகளும் அது சொன்னாலும் புரியும் முடியாது. இல்லைங்களா? பெறுவதாகும். பகவான் கிருஷ்ணனிலிருந்து தனிந்து இருப்பு கொண்டுள்ளோம் என்னும் கருத்தே மாய. இல்லையா? அது பகவத்கீதையில 4வது அத்தியாயத்துல உன்னத ஞானத்துல 35வது பாதத்துல சில பிரபுபாத பொருளுரை ரொம்ப அழகா கொடுத்திருக்கிறார். அதை படிக்கலாம், நீங்க படிச்சு பாருங்க. இரண்டாவது, பகவான் கிருஷ்ணருக்கு புறம்பாக நமக்கு ஒரு தனி அடையாளம் உள்ளது என்று கருதும் உயிர்வாழின் கருத்தே மாயே என்று அழைக்கப்படுகிறது. ஏன் பாருங்க, ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கார். நமக்கு ஒரு தனி அடையாளம் இருக்கு. இப்ப நான் கேட்டா என் பேர் இதுதான் அப்படின்னு நம்ம வச்சிருக்கோம். இப்போ நம்மளுடைய மகாராஜா எனக்கு ஒரு பேர் வச்சார். எல்லாருக்கும் தீட்சை வாங்கணும், எல்லாருக்கும் ஒரு பேர் வச்சிருக்காரு. ஆனா அதுக்கு முன்னாடி சிங்கார செல்வம், பெற்றோர்கள் வச்ச பேரு சிங்கார செல்வம். எல்லாருக்கும் ஒரு நாமம் இருக்கு, அதான் என் அடையாளம் நம்ம நினைக்கிறோம். கண்டிப்பாக அது கிடையாது. நம்முடைய அடையாளம் என்ன தெரியுங்களா? பகவானுடைய பகவத் பக்தர், நான் பகவானுடைய நித்திய சேவகன் நினைக்கலாம் பாருங்க, அதுதான் அறிவுத்தமம். நான் என்னன்னா நம்ம டாக்டரா இருக்கலாம், இன்ஜினியரா இருக்கலாம், கலெக்டரா இருக்கலாம், ஏதோ ஒரு உத்தியோகத்துல பெரிய உத்தியோகத்துல இருக்கலாம். அது நம்ம அடையாளம் கிடையாது. அது அடையாளம் இந்த உடலுக்கான அடையாளம். அது இந்த பௌதிகமான அது மாய. இந்த உடலே மாய. அந்த உடலுக்கு தகுந்த அடையாளம். ஆத்மாக்கு அது அடையாளம் கிடையாது. ஆத்மாவோட அடையாளம் பகவானுக்கு நித்திய சேவகன் உள்ள அடையாளம் தான். அந்த சேவை தான் நம்ம பண்ணணும். இல்லைங்களா? அதுதான் இங்க ரொம்ப அழகா ரொம்ப கொடுக்கப்பட்டிருக்காங்க. என்ன சொல்றாரு பாருங்க. பகவான் கிருஷ்ணருக்கு புறம்பாக நமக்கு ஒரு தனி அடையாளம் உள்ளது என்று கருதும் உயிர்வாடிகளின் கருத்தே மாயை என்று அழைக்கப்படுகிறது. இதுக்கு ஒரு உதாரணம் கொடுக்குறாங்க பாருங்க. பூர்ண விஞ்ஞானத்தில் போதிய ஞானம் இல்லாததால் நாம் தற்பொழுது மாயின் மறைக்கப்பட்டு இருக்கிறோம். போதிய விஞ்ஞானம், இப்ப விஞ்ஞானத்தை எடுத்துக்கலாமே. இப்ப நம்மளுடைய மொபைல் எடுத்துக்கலாம் ஒரு எக்ஸாம்பிள். நம்ம அன்றாட யூஸ் பண்ற ஒரு மொபைல். இதே ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த மொபைல் நம்ம யூஸ் பண்ணுவோமா? நினைச்சு பாருங்க. பிளாக் அண்ட் ஒயிட் டிஜிட்டல் மொபைல். அப்ப அந்த ஒரு மாதிரி மொபைல், அது நம்பர் சொர்க்கம் தெரியும், பேரும் தெரியாது, ஊரும் தெரியும், அந்த மாதிரி கிடக்கும். அந்த மொபைல் இப்ப யாராவது யூஸ் பண்ண முடியுமா பாருங்க? கண்டிப்பா முடியாது, பண்ண மாட்டோம். இன்னைக்கு அட்வான்ஸ் டெக்னாலஜி அந்த மாதிரி இருந்தது. ஆனா இது என்ன சொல்றதுன்னா இது ஒரு மாயே அப்படின்னு சொல்லுது பகவான். இதுதான் சொல்றாரு பூரண விஞ்ஞானம். ஏன்னா அன்னைக்கு உள்ளதை நாம இன்னைக்கு ஏத்துக்க மாட்டோம், இன்னைக்கு ஏத்துக்கிட்டதை நாளைக்கு ஏத்துக்க மாட்டோம். அப்ப அது பூர்ணமா? அது அந்த விஞ்ஞானம் தேவையா? நமக்கு தேவையே இல்லை. நம்முடைய விஞ்ஞானம் எது தெரியுங்களா? ஆன்மீக விஞ்ஞானம் தான் நமக்கு தேவை. ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதை, வேதங்கள், புராணங்கள், இதுதான் விஞ்ஞானம். இதுதான் நம்ம நல்வழிப்படுத்துற விஞ்ஞானம். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது நம்ம உடலுக்காக. எது? இந்த டாக்டருக்கு, இன்ஜினியருக்கு, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பௌதிக ஞானம். அந்த ஞானம் தேவைதான். எதுக்கு? நம்ம ஜீவிக்கிறதுக்காக. அதுதான் பகவான் சொல்றாரு. இப்ப இந்த மாதிரி விஞ்ஞானங்கள் அதை நாம வந்து பௌதிகத்தான் தேவை. அதுவும் ஒரு மாயை. அதுல இருந்து மீண்டு வரணும்.
இல்லைங்களா? அதனால் நாம் பகவான் கிருஷ்ணரிடமிருந்து தனிந்திருப்பதாக எண்ணுகிறோம். நாம் கிருஷ்ணரிடமிருந்து பிரிந்து பகுதியாக இருப்பினும் அவரிடம் இருந்து நாம் வேறானவர்கள் அல்ல. இந்த இடத்துல ஒரு நல்ல பாயிண்ட் பாருங்க. நாம் கிருஷ்ணரிடமிருந்து தனிந்திருப்பதாக எண்ணுகிறோம். பகவான் யாரு? அவர் வந்து பகவான். அவரு நாம ஒண்ணு ஆக மாட்டோம். அது உண்மைதான். அதான் இங்க சொல்றாங்க பாருங்க. நாம் கிருஷ்ணர் பிரிந்து பகுதியா இருப்பினும் நம்ம அவர்கிட்ட பிரிஞ்சு இருக்கிறோம். உண்மைதான். ஆனா நம்மளுடைய எண்ணம் என்ன? பகவானை சுத்தி தான் இருக்கும். நம்மளோட செயல் என்ன? பகவானை சுத்தி தான் இருக்கும். பிரிஞ்சு இருக்கிறோம். ஓகே. நம்ம பகவான் ஆக முடியாது. அவருக்கு சேவை மனப்பான்மையோட இருக்கும். அவரிடமிருந்து நாம் வேறானவர்கள் அல்ல. நம்ம அவர் கூட தான் இருக்கிறோம். நமக்குள்ளேயே இருக்கிறார் அவர். அவருக்குள்ள நாம இல்ல. அவர் நமக்குள்ள இருக்கிறார். இந்த மாற்றம் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அவருக்குள்ள நம்ம போனோம்னா பகவத் பக்தராக இருக்கணும். அனநிய பக்தராக இருக்கணும். அதுதான் பிரம்ம நிலை. இல்லைங்களா? அப்போ உயிர்வாளிகளின் உடலில் காணப்படும் வேற்றுமைகள் மாயே அல்லது உண்மையற்றவை அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இந்த உடல் உண்மை அல்ல. இது அழியக்கூடிய உடல். ஆத்மா அழிவல்லாதது. அழிவில்லாதது. அப்ப நாம் அனைவரும் பகவான் கிருஷ்ணரை மகிழ்ப்பதற்காக இருக்கிறோம். தன்னுடைய உறவினர்கள் உடல் சார்ந்த தற்காலிக உறவு. உறவினர்கள்னா யாரு? நம்முடைய கணவன், மனைவி, பிள்ளைகள், தகப்பனார், தாயார், உறவினர்கள், இவங்க எல்லாருமே என்ன சொல்லப்பட உடல்கள் சார்ந்த தற்காலிகமான உறவு. இந்த உடல் நம்மளை விட்டு போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். இந்த ஆத்மா உடலை விட்டு போயிடுச்சுன்னா இது அவ்வளவு நான் முடிஞ்சு போச்சு. ஆத்மாக்கு நாமமே கிடையாது. இந்த உடலுக்கு தான் நாமம் இருக்கு. ஆத்மாக்கு நாமம் கிடையாது. ஏற்கனவே ஒரு கதை கூட நம்ம படிச்சுட்டு சொல்லியிருக்கோம். அர்ஜுன வச்சு கதை தான். அர்ஜுன ஒரு இடத்துல எடுத்துன்னு போர்லாம் முடிஞ்சிடுச்சு. அவன் அன்னகாரனும் பெரிய சக்கரவர்த்தி ஆயிட்டான். அகண்டா பாரதத்துக்கு சக்கரவர்த்தி ஆயிட்டான். ஆனா இவன் அர்ஜுன ஒரு பக்கம் அழுது கிடக்குறான். பகவான் கிருஷ்ணன் கேட்கிறார், ஏண்டா அர்ஜுனா, உன் அண்ணன் உட்காந்துட்டான், அரியாசனம் உட்காந்துட்டான், நல்ல ஆட்சி கொடுத்துட்டு இருக்கான், உனக்கு என்னடா பிரச்சனை, ஏன்டா அழுதுனுக்குற அப்படின்னு கேட்டா, என் பையனை நினைச்சு அழுதுன்னு இருக்கிறேன். யாரும் அபிமன்யுவே சின்ன பிராயத்திலே இறந்துட்டானே, அவன் நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு. டேய், உனக்கு கீதையை உபதேசம் பண்ணேன். கீதையில என்னென்ன சொல்லி கொடுத்தேன்டா அவனுக்கு. எல்லா 6 தத்துவத்தையும் சொன்னேன். வேதங்கள் சொல்லி கொடுத்தேன். கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம், ராஜயோகம் சொல்லி கொடுத்தேன். 108 உபநேச சாராம்சமும் சொல்லி கொடுத்துட்டேன். திரும்பவும் இப்படியே பழைய ஸ்டேஜ்ல நிக்கிறியாடா? ஏன்டா பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழணும்? அவன் போய் சேர்ந்துட்டான்டா, நீ ஏன்டா அவனை பத்தி வருத்தப்படுற? அவன் சொந்த நாட்டுக்கு போயிருக்கான், நீ ஏன் வருத்தப்படுற? வருத்தப்படாதேன்ற. இறந்தவனை பத்தி வருத்தப்படாத, இருக்கிறவனை பத்தி வருத்தப்படுன்ற. உனக்கு என்ன தெரியும், நீ யாக்கானம் பேசுற அப்படின்னு பகவானே திட்டுறான் அர்ஜுனன். சரி, அவனை நங்குன்னு தலையில நங்குன்னு ஒரு 4 கொட்டு கொட்டி வாடா அப்படின்னு சொல்லி இழுத்துன்னு போறாரு. எங்க? வைகுந்தம் கூட்டும் போறாரு. வைகுந்தம் போனா அங்க ஒரு மரத்து கீழே உட்காந்துக்கிட்டு அந்த ஆத்மா தவம் பண்ணி கிடக்குது. பகவான தியானித்தின் கிடக்குது. அவ பகவான் சொல்றாரு, அது அந்த மரத்துக்கு கீழே ஒரு ஆத்மா இருக்கு பாரு, அதுதான் அபிமன்யோட ஆத்மா, போய் பார்ப்போ அப்படின்னு அனுப்புறாரு. பகவானுக்கு தெரியும் இந்த ஆத்மா யாரு, ஆனா அர்ஜுனுக்கு தெரியாது. அப்போ அர்ஜுனன் கேட்கிறான், அது அபிமன்யுவா அப்படின்னு கேட்கிறான். அது அபிமன்யோட ஆத்மா தான், போ அப்படின்னு. உடல் தான் கீழே போயிடுச்சே, ஆத்மா தாண்டா இருக்குது, போடா அப்படின்னு அனுப்பிக்கிறாரு. போறான். போய் கேட்கறான், டேய் அபிமன்யு, உன்னுடைய அப்பா வந்திருக்கண்டா, அர்ஜுனன் வந்திருக்கண்டா அப்படின்னு. அது உடனே தவத்திலிருந்து எழுந்து பாக்குது அந்த ஆத்மா. யாருங்க நீங்க? உன் அப்பன்டா அப்படின்னு. அர்ஜுனன்டா அப்படின்னு. எனக்கு அப்பா உறவு எதுவுமே கிடையாது. நான் பகவானுடைய நித்திய சேவகன். நான் பகவானுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கேன், பகவானுக்கு தவம் பண்ணிட்டு இருக்கேன், தியானம் பண்ணிட்டு இருக்கேன். என்னை தொந்தரவு பண்ணாத, கீழே போயிடுங்க, தள்ளி போயிடுங்க அப்படின்றா. என்ன தொடாத, கிட்ட வராதேன்றான் அந்த ஆத்மா சொல்லு. உடனே இன்னும் தேம்பி ஆடறான். கீழே அதோட இன்னும் மேல அதிகமா ஆடறான். என்னடா இப்படி சொல்ற? டே உன்னை ஐயா, நீ யாருன்னே தெரியலன்னு சொல்றேன். நானு எனக்கு இது உடலே கிடையாது. நான் பகவானுடைய பக்தன்பா, பகவானுடைய அனநிய பக்தன் நானு அப்படின்றான். இன்னும் தேம்பி அது திருப்பி கிருஷ்ண கிட்ட வரான். கிருஷ்ணா, என்ன கிருஷ்ணா இப்படி சொல்லிட்டான் அவன் அப்படின்னு. அப்பதான் சொல்றாரு பகவான், உன் உடலோட இருக்கிற வரைக்கும் தான் அந்த உறவு. உடலை விட்டு அந்த ஆத்மா வெளியே போயிடுச்சுன்னா நீ யாரோ அவன் யாரோ, அது நல்லா புரிஞ்சு. அதனால உடலோட இருக்கிற வரைக்கும் தான். உடல் மாறி போயிடுச்சுன்னா அவன் அடுத்த பிறவி ஆணா கூட பிறப்பான், பெண்ணா கூட பிறப்பான், மானா கூட பிறப்பான், நாயா கூட பிறப்பான். அது அவனுடைய கர்மத்துக்கு தகுந்த மாதிரி.
அதனால அவன் புண்ணியவாதினால என் லோகத்துல வந்து உட்காந்து தவம் பண்ணிட்டு இருக்கான், தியானம் பண்ணிட்டு இருக்கான், என்ன பத்தி தியானம் பண்ணிட்டு அப்படின்னு பகவான் திருப்பங்க. அது மாதிரி உடலோடு இருக்கிற வரைக்கும் தான் ஆத்மா. உடலை விட்டு வெளியே போயிடுச்சுன்னா நம்ம உறவே கிடையாது. அதுதான் இங்க உறவு நாம கொண்டாடக்கூடாது, கொண்டாடணும் இல்லைன்னு சொல்லல. நம்ம கூட வந்த உறவு அவ்வளவுதான். அதுதான் அந்த விஞ்ஞானத்தை புரிஞ்சுக்கணும். அதுக்காக இவன் என் மனைவி இல்ல, இது என் கணவன் இல்ல, இது என் பிள்ளை இல்ல, பேர பிள்ளைன்னு சொல்லக்கூடாது. அது நம்மளுடைய கடமையை விட்டு நம்ம மிஸ் பண்றோம், இது பண்றோம். ஏன்னு சொல்ல வரோம் பாத்தீங்கன்னா, அந்த பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் கணவனுக்கும் எல்லாருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கு, தனிப்பட்ட சுகதுக்கங்கள் இருக்கு, தனிப்பட்ட சுதந்திரம் கொடுத்திருக்காரு பகவான் எல்லா உயிர் வாழிகளும். நீங்க அதிகமாக பற்று இருக்கும் போது பாத்தீங்கன்னா, டே கணவா நீ இப்படிதான் இருக்கணும், டே மனைவி நீ இப்படிதான் இருக்கணும், டே என் பிள்ளை நீ இப்படிதான் நடக்கணும் அப்படின்னு சொன்னா அபத்தம் இல்லைங்களா? அதுதான் பகவான் சொல்றாரு. பற்று இல்லாம இரு, அவனை வாழ விடு, மனைவியை வாழ விடு, கணவனை வாழ விடு, உன் பிள்ளைகளை வாழ விடு அப்படின்றாரு. அதுதான் இங்க சொல்ல வர்றாரு. என்ன சொல்றாரு? உடல் சார்ந்த தற்காலிகமான உறவு, உறவினர் எல்லாருமே தற்காலிகமான உறவு தான் அது. பகவான் கிருஷ்ணரிடமான நித்தியமான ஆன்மீக உறவு முறை விட அதிமுக்கியத்துவம் வாய்ந்தது என்று அர்ஜுனன் நினைத்தாலும் கூட மாயையிலே. அப்படிதான் அர்ஜுனன் நினைச்சான். தன்னுடைய பிள்ளைய என்ன நினைக்கிறான், என் மகன் போயிட்டானே நினைக்கிறான். திருப்பி பகவான் அவனுக்கு உபதேசம் பண்றார். பகவான் கிருஷ்ணன் நித்திய சேவகன் என்ற வகையில் ஒரு உயிர் வாழி பகவான் கிருஷ்ணனிடமிருந்து பிரிக்க இயலாது. தனக்கு கிருஷ்ணரிடமிருந்து தனியான ஒரு அடையாளம் உள்ளது எனும் கருத்தே மாயை எனப்படுகிறது. அப்போ இக்கருத்தை இலக்காக கொண்டு பகவத்கீதையில் போதனை உள்ளது. இதுதான் ஸ்ரீமத் பகவத்கீதையில 4வது அத்தியாயத்துல 35வது பாடத்திலையும் பொருளுரையில சில பிரபுபாதா ரொம்ப அற்புதமா. சரி, 3வது பாருங்க. ஒரு உயிர்வாழியானவன் எல்லா உயிர்வாழிகளிலும் பரம அடைக்கலமான கிருஷ்ணரின் அடைக்கலத்தை விட்டு விலகி பகவான் கிருஷ்ணருக்கு புறம்பாக தனக்கு ஒரு அடையாளம் இருப்பதை கற்பனை செய்து கொண்டால் அதுவும் மாயாகின்றார். முதல்ல என்ன சொல்றாரு பாருங்க, தனிமையாக இருக்கிறதே மாய அப்படின்றாரு. பகவான் விட்டு விலகி இருக்கணும்ன்றது எனக்கு தனக்குன்னு ஒரு அடையாளம் வேணும்னு சொல்றது அதுவும் மாயன்றாரு. அதாவது பகவானை விட்டு அவர் அடைக்கலம் போகாம தனிமையில வாழ்ந்து தனிமையான ஒரு உணர்வோட செயல்படுறது அதுவும் மாயன்றாரு. அதுக்கு ஒரு பொருள் உரை கொடுக்குறாங்க பாருங்க நம்ம ஆச்சாரிகள் உபநேசங்கள் மூலியமா சொல்றாங்க. பகவானின் தனி அம்சங்களான ஜீவராசிகளோடு ஒன்றுக்கொன்று ஒரு குறிக்கோள் உள்ளது. நினைவு கெட்டாத காலம் அந்த குறிக்கோளை மறந்தது காரணத்தினால் இப்ப நமக்கெல்லாம் ஒரு குறிக்கோள் இருக்கும். என்ன குறிக்கோள் பாருங்க, பகவான் லோகத்துக்கு போகணும், பகவானுடைய வைகுந்தம் போகணும், அதுதான் நம்மளுக்கு குறிக்கோள் இல்லைங்களா? எல்லாருக்கும் ஒரு குறைபடும். ஆனா அதே நம்மளோட இன்னொருத்தவங்க கேட்டு பாருங்க, எனக்கு அதெல்லாம் வேணாப்பா, எனக்கு அதை பத்திலாம் தெரியாது, சாப்பிடணும் தூங்கணும் இனப்பெருக்கம் பண்ணணும், அவ்வளவுதான் என்னுடைய ஹாப்பியா இருக்கணும், ஜாலியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், அது அவனுடைய குறிக்கோள். நம்ம அவனை போய் சொல்ல கேட்பானா? கேட்க மாட்டான். அவனா ஆனா அவனுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறாரு, அவனுக்கும் கர்மா இருக்குது இல்லைங்களா? அதுதான் நாம யார் இதுவும் தலையிடக்கூடாதுன்னு சொல்றது. அதுதான் இங்க என்ன சொல்றாரு பாருங்க, பகவானின் தனி அம்சங்களான ஜீவராசிகள், தனித்தனி அம்சங்களா இருக்கு ஜீவா, எல்லா உயிரும் தனித்தனிதான். அப்பா அம்மா அண்ணன் தம்பி சகோதரன் மாமா மச்சன் கணவன் மனைவி எல்லாருமே தனிப்பட்ட ஆத்மாக்கள் தான். உறவு தான் தனி, ஆனா தனிப்பட்ட சுகம் இருக்கு. ஒரு குறிக்கோள் உள்ளது. நினைவு கெட்டாத காலம் அந்தந்த குறிக்கோளை மறந்த காரணத்தினால் மனிதர்கள் மிருகங்கள் தேவர்கள் என்று பல உடல்களில் அவர்கள் நிலை பெற்றுள்ளன. நாமோ அதிபக்தியோட இருந்து பகவான் நாமத்தை சொல்லிட்டு இருந்தோம்னா தேவலோகத்துல போய் தேவராகலாம் இருக்க முடியும். இல்ல எனக்கு இதுதான் சுகம், இதுதான் இப்படிதான் இருப்பேன்னா அனிமலா பிறக்க போறோம், மிருகமா பிறக்க போறோம், இல்ல ஜடமா மரமா பிறக்க போறோம். அது அவனுடைய கர்மா, அவனுடைய குறிக்கோள் இல்லைங்களா? அப்ப பகவானுக்கான தெய்வீக தொண்டினை மறப்பதோ இம்மாதிரி உடல் வேறுபாடுகளுக்கு வழிவகுக்கின்றது. ஆனால் ஒருவர் கிருஷ்ணர் உணர்வில் மூலம் பகவானின் தெய்வீக தொண்டில் ஈடுபட்டார், அவர் உடனடியாக இந்த பொய் தோற்றத்தின் விடுதலை பெற முடியும். அற்புதமா சொல்லிட்டார். பகவானுக்கு அறிபக்தியோடு நாம செயல்பட்டோம்னா கண்டிப்பா தன்னுணர்வு அடைஞ்ச ஆத்மாக்கள் போது பகவானை மட்டும் நம்ம அந்த கன நேரம் கூட யோசனை பண்ணுவோம், பகவானை பத்தி நினைக்கணும். அதுதான் ரொம்ப அழகா சொல்லப்படும் அங்கிரீஷ் மகாராஜா. கொஞ்ச நேரம் கூட உன் நினைவு விட்டு நான் விலகக்கூடாதுன்றார்.
அதுதான் அனநிய பக்தி, அதுதான் பிரேம பக்தின்னு சொல்லப்படும். நாம எல்லாம் கும்பிடுறதெல்லாம் மோக பக்தி. பகவான் லோகத்துக்கு போறதுன்னு சொல்றதே மோக பக்தி தான், இல்லைங்களா? அதுதான் இங்க சொல்ல வர. அவர் உடனடியாக அந்த பௌதீக, அதாவது பௌதீக பொய் தோற்றத்திலிருந்து விடுதலை பெற முடியும். ஒருவர் அம்மாதிரி தூய ஞானத்தை அதிகாரபூர்வமான ஆன்மீக குருவிலிருந்து பெற முடியும். இதன் மூலம் தான் கிருஷ்ணருக்கு சமமானவன் என்று பொய்யான எண்ணத்தை ஒரு உயிர்வாழி தவிர்க்க முடியும். தான் என்ற அகந்தையோடு இருக்கக்கூடாது. நான் கடவுள் அப்படின்னு சாந்தம் இருக்கக்கூடாது, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அதாவது பரம ஆத்மாவான பகவான் கிருஷ்ணரே எல்லா உயிர்வாழ்களுக்கும் பரம புகலிடம் என்று அறிந்ததோ பூர்ணமான ஞானமாகும். அம்மாதிரி பாதுகாப்பை விட்டு விடுவதன் மூலம் தனக்கென்று தங்களுக்கென்று தனியாக ஒரு அடையாளம் உள்ளது என்று கற்பனை செய்து கொண்டு இந்த உயிர்வாழிகள் பௌதீக சக்தியினால் மயக்கப்படுகின்றன. இவ்வாறாக பௌதீக அடையாளத்தை வெவ்வேறு தரங்களின் கீழ் அவர்கள் பகவான் கிருஷ்ணரை மறந்து விடுகின்றனர். இருப்பினும் பகவான் கிருஷ்ணர் உணர்வில் நிலை பெறும்போது ஸ்ரீமத் பாகவதத்தில் 2வது காண்டத்தில் 10வது அத்தியாயத்தில் 6வது பதத்துல அதாவது ஸ்லோகத்தில் வந்து ரூப என்று உறுதியாக செய்யப்படுவதற்கு ஏற்ப அம்மாதிரி மயக்கப்பட்ட உயிர்வாழிகள் முக்திக்கான பாதையில் உள்ளனர் என்று புரிந்து கொள்ளப்படுகிறது. முக்தி என்பது ஒருவர் தன்னுடைய சொரூப நிலை. இது நம்ம ஏற்கனவே முதல் அத்தியாயத்துல படிச்சிருக்கோம். இந்த பதம் படிச்சிருக்கோம். ஸ்ரீமத் பாகவத்துல படிச்ச பதம் நம்ம படிச்சிருக்கோம், இல்லைங்களா? சரி, முக்தி என்பது ஒருவர் தன்னுடைய அதாவது சொரூப நிலையில் பகவான் கிருஷ்ணன் நித்திய சேவகனாக பகவான் கிருஷ்ணர் உணவில் நிலையிருப்பதே ஆகும். இது ஸ்ரீமத் பகவத்கீதையில 4வது அத்தியாயத்தில் 35வது பதத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. இந்த 3வது சாராம்சம். 4வது பாருங்க. மாயே அல்லது பொய் தோற்றம் என்பது பௌதீகம் என்னும், அதாவது தொற்று நோயினால் கலங்கப்பட்ட ஆன்மீக வாழ்க்கையின் நிலை என்பது பொருள். பௌதிகத்தன்மை சொல்லுவது கர்மிகள் தான். உண்மையை நாம எல்லாமே கர்மிகள் தான். ஏன்னா நாம சம்பாதிக்கிறோம், வியாபாரம் பார்க்கிறோம், ஒருத்தர் வேலை செய்யறோம், இதெல்லாம் பௌதிகம் தான். ஆனா அந்த பௌதிகத்துல எப்படி கர்ம யோகியா பண்ண முடியும்? நமக்கு தேவையானது, இந்த ஜீவிக்கிறதுக்கு தேவையான அந்த பணம் மட்டும் நம்ம சம்பாதிக்கிறது, பற்று இல்லாமல் சம்பாதிக்கிறது தான் ஆன்மீகம். அதுதான் நம்ம கர்மிகள் சொல்றது, இல்லைங்களா? ஒரு 50 வயசுக்கு மேல நம்ம என்ன பண்றோம்? பணம் சம்பாரிச்செல்லாம் போதும்டா, இதோடு நிறுத்திப்போம், மேல வேண்டாம், கிடைக்கிறத வச்சு நாமும் ஒப்பேத்தின்னு போகும். இதுதான் அப்பதான் கர்ம யோகியா சிந்திக்க ஆரம்பிக்கலாம். அப்ப 50 வயசு 60 வயசு ஆன பிறகுதான். ஆனா அது முழுமை அடையாது. இருந்தாலும் முயற்சி பண்றாருங்களா, அந்த ஆத்மா முக்திக்கான காரணத்தை கண்டுபிடிச்சு இப்பிறவினாலும் அப்பிறவி மறுபிறவிலையாவது அது முக்தி கிடைக்கும். இதே ஸ்ரீமத் பகவத்கீதையில 6வது அத்தியாயத்துல படிச்சிருக்கோம், இல்லைங்களா? சரி, இப்போ நிர்வாணத்திற்கு பிறகு, அதாவது பௌதீக செயல்களை நிறுத்திய பிறகு ஆன்மீக செயல்கள் அல்லது கிருஷ்ணர் உணவு எனப்படும் பகவானுக்கான பக்தி தொண்டு வெளிப்படுகிறது. அதாவது பாத்தீங்கன்னா சுதந்திரி என்ற ஸ்ரீமத் பாகவத ஸ்லோகத்தில் கூற்றுப்படி இஃது உயிர்வாழியின் உண்மையான வாழ்க்கையாகும். மாயே அல்லது பொய் தோற்றம் என்பது பௌதீகம் என்னும் தொற்று நோயால் கலங்கப்பட்ட ஆன்மீக வாழ்க்கை நிலை என்பது பொருள். இந்த பௌதீக தொற்று நோயிலிருந்து விடுதலை பெறுவது என்பதற்கு உயிர்வாழிகள் மூல நித்திய நிலை அழிந்து விடுவது என்று பொருளாகாது. இது பாத்தீங்கன்னா பகவத்கீதையில 6வது அத்தியாயம். இப்ப நம்ம சொன்னோம் பாத்தீங்களா, 6வது அத்தியாயத்துல 20, 23 பொருள்களை சில பிரபுபாதா கொடுத்தார். என்ன கொடுத்தாரு பாத்தீங்கன்னா, ஆரம்ப கட்ட பக்தர், முதிர்ச்சி அடைஞ்ச பக்தர் அப்படின்னு கொடுக்குறாரு. முதிர்ச்சி அடைஞ்ச பக்தர்ன்னா வேதங்களை படிக்கிறார், உபநேசங்களை படிக்கிறார், எல்லா விதமான செயல்பாடு படிக்கிறார். ஆனா இறக்கும் தருவாயில அதுக்குள்ள இறந்துட்டார். அவர் முதிர்ச்சி அடையும் தருவாயில் இருக்கும்போது இறந்துடுறார். அப்ப அவருக்கு என்ன கிடைக்குன்னா, ஒரு மகான் குடும்பத்துல பிறக்கிறார். இது அரிதான அரிது. அதே ஆரம்ப கட்ட பக்தர்னா அப்பதான் 60 வயசு பிறகு 50 வயசு பிறகு அந்த ஞானம் வந்தது. அவர் ஆரம்ப கட்ட பக்தர் தான். அந்த ஞானம் வந்தது ஆரம்பிச்சிருக்கார், ஆனா அதுக்குள்ள இறந்துட்டார். அப்ப அவர் எங்க போவார்? ஒரு நல்லோர் குடும்பத்துல, ஒரு செல்வந்தர் குடும்பத்துல, ஒரு கல்வியாளர் குடும்பத்துல பிறந்து அடுத்த பிறவி முத்தி கிடைக்கிறார்ன்றத ரொம்ப அழகா அந்த பதம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. 20ல இருந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா 23வது பதம் வரை. சரி, இப்போ பகவான் கிருஷ்ண சக்தி மீது நிலை பெறாத இந்த இருப்புமே மாயே அல்லது எது இல்லையோ அது என்று அழைக்கப்படுகிறது. எவ்வளவு
இவ்வளவு அழகா கொடுத்துறாங்க பாருங்க. எது இல்லையோ அது என்று அழைக்கப்படுது. அனைத்திற்கும் ஏதாவது ஒரு காரணம் உண்டு. படைப்பினை பொறுத்தவரையில் அதன் காரணம் அல்லது விதை பகவான் கிருஷ்ணரே. பகவான் கிருஷ்ணருடைய சக்தி இன்றி எதுவுமே இருக்க முடியாது. எனவே அவர் சர்வ சக்திமான் என்றும் அழைக்கப்படுகிறார். அவருடைய சக்தி இன்றி அசைவன மட்டுமின்றி அசையாதவனம் இருக்க முடியாது. ஏதேனும் ஒன்றினை அது பகவான் கிருஷ்ணருடைய சக்தி அல்ல என்று எண்ணினால் அது மாய. இது இல்லை என இது எனப்படும். இது 10வது அத்தியாயத்துல, அதாவது விபூதி யோகத்துல பகவான் ரொம்ப அழகா 10வது அத்தியாயத்தில் 39வது பாதத்துல ஸ்ரீல பிரபுபாதா அதுக்கு பொருளை கொடுக்கிறார். இதே மாதிரி ஸ்ரீமத் பாகவதத்திலையும் பார்த்தீங்கன்னா ஸ்லோகத்துல இருந்து மாய என்பதற்கான இன்னும் சில வரைவுரைகள் நம்ம காணலாம். இதுல பாத்தீங்கன்னா, நாம் கண்ணுக்கு தோற்றமளிக்கும் ஏதாவது ஒரு பொருளுக்கு ஏதோ மதிப்பு அதாவது ஏதேனும் மதிப்பு இருந்து அது பகவான் கிருஷ்ணனுடைய சம்பந்தப்பட்டு இருக்காவிடில் அதுவே மாய அப்படின்னு சொல்லப்படுது. இது என்னன்னா ஸ்ரீமத் பாகவத்துல 2வது காண்டத்துல 9வது அத்தியாயத்துல 34வது பாதத்துல, ஏன்னா போன அத்தியாயம் இதை பத்தி தான் படிச்சோம். பிரம்மாவே மதிப்புடையவதாக காட்சி அளிப்பது எதுவாயினும் அது என்னுடைய சம்பந்தப்பட்டு இருக்காவிடில் அதில் உண்மை கிடையாது, இருளில் இருப்பதாக காட்சி அளிக்கும். இந்த பிம்பத்தை எனது மாய சக்தி ஒன்று அறிவாயாக. நீ பிரம்மாவால படைக்கப்பட்டவனாய் இருந்தாலும் சரி, என்ன நினைக்காம நீ இருந்தீங்கன்னா அது மாய. இதுதான் ஸ்ரீமத் பாகவத்துல 2வது காண்டத்துல 9வது அத்தியாயத்தில் 34வது பாதத்துல சொல்லப்பட்டிருக்கு. 2வது, பகவானின் வெளிப்புற சக்தியானது மாய அல்லது பொய் தோற்றம் என்றும் அறியப்படுகிறது. அவளுடைய பிரதிநிதியும் மூலம் இந்த மொத்த பௌதீக பிரபஞ்ச தோற்றமே சத்தியமாகிறது. இங்க என்ன சொல்றாங்க பாருங்க. இதே ஸ்ரீமத் பாகவத்துல 3வது காண்டத்துல 5வது அத்தியாயத்துல 25வது பாதத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்க பாருங்க. பகவான் காண்போராக இருக்கிறார். காணப்படும் நிலையில் இருக்கக்கூடிய வெளிப்புற சக்தி பிரபஞ்ச தோற்றத்திற்கான காரியமாக செயல்படுகின்றது. பிரதோஷ்டம் வாய்ந்த விதுரரோ இந்த வெளிப்புற சக்தியானது மாயை என்று அறியப்படுகிறது. அவளை பிரதிநிதியாக கொண்டுதான் ஒட்டுமொத்த பௌதிக தோற்றமும் சாத்தியமாக்கப்படுகின்றது. இது ஸ்ரீமத் பாகவத்துல 3வது காண்டத்துல 5வது அத்தியாயத்துல 25வது பாகத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. இது விதுருடன் இந்த இடத்துல நம்ம சம்பந்தப்பட்டு ஸ்ரீமத் பாகவத்துல சொல்லப்பட்டிருக்காங்க இல்லைங்களா. பகவான் காண்போராக இருக்கிறார். எப்படி காண்போராக இருக்கிறார்? யாராவது சொல்ல முடியுமா? நம்ம கூடவே இருக்கிறாருன்னு நமக்கு தெரியும். உள்ளுக்குள்ள பகவான் இருக்காரு, நம்ம படிச்சிருக்கோம், வேற தெரிஞ்சிருக்கோம். ஆனா தன்னுணர்வு அடைஞ்ச ஆத்மாக்கள் பகவத் பக்தர்களுக்கு அது தெரியும். எப்படி சொல்ல முடியும்னா, இந்த ஒளி நமக்கு தெரியுது பாத்தீங்களா, இந்த ஒளியிலே பகவான் இருக்கிறார் அப்படின்னா, அப்போ இந்த ஒளி நம்ம மேல படுறதுனால பகவான் நம்மளே பார்த்து கொண்டு இருக்கிறார். இது அருவ பிரம்மம். இது பகவான் அருவ பிரம்மாவும் காட்சி இருக்கிறார். நமக்கு சூரிய ஒளி நம்ம மேல படுது, சந்திர ஒளி நம்ம மேல படுது, எதுவே நம்மள படுதுனாவே அதுவும் பகவானுடைய சக்தி. அது பகவானுடைய வெளிப்புற சக்தி. இது தன்னுடைய அடைஞ்ச ஆத்மாக்கள் உணரும் சக்தி. இது நம்ம மேல ஒரு வெளிச்சம் பட்டாவே அது பகவானுடைய வெளிச்சம் நினைக்கிறான் பாருங்க. அதுதான் வெளிச்சம். லைட்டு போட்டோன்னா கிருஷ்ணா அர்ஜுனா அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். பாத்துருக்கீங்களா? வீட்டுல லைட்டு டக்குன்னு போட்டவன கிருஷ்ணா அப்படின்னுவாங்க. ஒரு இடி இடிச்சா அர்ஜுனா அப்படின்னுவாங்க. ஒரு இடி இடிச்சா கூட அது மாதிரிதான். ஒரு சன்லைட்டை பாக்குறோம்னா அர்ஜுனா கிருஷ்ணா அப்படின்னா போதும், முடிஞ்சிடுச்சு. சோ அதனால அந்த ஒளியே அந்த தேஜ நம்ம மேல பட்டாவே போதும். அது யார் உணர்வோம்? தன்னுணர்வு அடைஞ்ச ஆத்மாக்கள். அனநிய பகவத் பக்தர்கள் அவங்கதான் உணர முடியும் இல்லைங்களா. சரி, இப்ப நான் இதுலயே பாத்தீங்கன்னா 3வது, மனது, வார்த்தை, கண்ணு, காது என்னும் மற்ற புலன்களின் மூலம் ஒருவர் உணர்ந்தறியும் இந்த ஜடம் பிரபஞ்சமானது மாயின் சிருஷ்டியாகும். மாயின் ஆதிக்கத்தினால் இதை உண்மை என்று ஒருவன் நினைக்கிறான். ரொம்ப அற்புதமா சொல்லிட்டார். இந்த உடலே மாயத்தான். அப்ப கண்ணு மூக்கு காதுல நினைப்பான். தன்னூறு அஞ்சு அது மாதிரி சொல்லுவான், இது மாய, அழியக்கூடியதுடா, இது மாய அப்படின்னு நினைப்பான். அதே பௌதிகவாதிகள் என்ன சொல்லுவாங்க, என் மூக்கு அடிபட்டுடுச்சு, என் வாயி அடிபட்டுடுச்சு, கண்ணு இப்படி நம்மன்னு சொல்லிட்டு இருப்போம். ஆனா அனநிய பக்தனு பல்லு போனாலும் சரி, கண்ணு தெரியலனாலும் சரி, காது கேட்கலனாலும் சரி, அனநிய பக்தியோட இருப்பான். வில்வ மங்குல் தாக்கூர் மாதிரி.
வில்வமாங்குள் 2 கண்ணை குத்திப்பாரு. குத்திட்டு என்ன பண்றாரு? ரத்தமா வருது. அதை பத்தி கவலைப்படாம, இது அழியக்கூடிய உடல்றா, உள்ள இருக்கிற ஆத்மா பகவானுடையதுடா அது. அதுதான் நினைச்சுட்டு இருக்கணும். என்னை விடு, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடியில இருந்து கிளம்பி எங்க போறாரு? பிருந்தாவனம் கிளம்புறாரு. யாரு? பில்வமாங்குள். கண்ணு குத்தி, கண் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் போறேன். அதுதான் பிரேம பக்தி. அதுதான் அனேனைய பக்தி. அந்த பக்தி நமக்கு இருக்கணும் இல்லைங்களா? அதுதான் இங்க சொல்லப்படுது பாருங்க. இதே ஸ்ரீமத் பாகவத்துல 11வது காண்டத்துல 7வது அத்தியாயத்துல 7வது பதத்துல இத ஒரு சொல்றாங்க. எனது பிரியமுள்ள உத்தவா, உத்தவர்கிட்ட சொல்றார் பகவான், நீ உன் மனதாலும் பேச்சாலும் கண்களாலும் செவிகளாலும் பிற புலன்களாலும் உணர்ந்தறியும் இந்த ஜட பிரபஞ்சம் ஒரு மாயாகும் சொல்லப்படும். அப்ப இந்த உடலே மாயோட சிருஷ்டி தான் இல்லைங்களா? தான் என்று சொல்லும் போது இந்த உடல் நம்ம நினைக்கும் போது மாய ஆட்டோமேட்டிக்கா அப்ப என்ன வந்துருவா பாருங்க, அந்த ஜீவமாயா குணமாயா நமக்குள்ள வந்துருவா. அந்த அறிவை மறக்கிற ஜீவமாயா பண்ண ஆரம்பிச்சிருவா. அந்த குணமாய அந்த குணத்திலேயே செயல்பட ஆரம்பிச்சு. அப்ப நம்ம எண்ணம் எப்படி இருக்கணும் பாருங்க, நம்மளுடைய செயல்பாடு எப்படி இருக்கணும் பாருங்க இல்லைங்களா? அப்போ மாயின் தாக்கத்தினால் இதனை உண்மை என்று ஒருவன் நினைக்கிறான். உண்மையிலேயே பௌதீக புலன் நுகர்ச்சிகளை பொருட்களை அனைத்தையும் நிலை அற்றவை என்பதை நீ அறிய வேண்டும் அப்படின்னு இது ஸ்ரீமத் பாகவதத்துல உத்தவத்தை சொல்லியிருக்காரு பகவான். 11வது காண்டத்துல 7வது அத்தியாயத்துல 7வது பதத்தை சொல்லியிருக்காரு. இது சுக கோசாமி அதாவது நம்மளுடைய பரிசித்து மகாராஜாக்கு உபதேசம் பண்றார் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. சரி, எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் வேலை இருக்கு எனக்கு. நாம அடுத்த வாரம் பார்க்கலாமா? எனக்கு கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் வெளியெல்லாம் போக கொஞ்சம் வேலைலாம் இருக்கு. இந்த அத்தியாயத்தோட நிறுத்திப்போம். ஓகேங்களா? மணி 9 வரை ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. இது நாளைக்கு, அது அடுத்த வாரம் பார்ப்போம். 4வது அத்தியாயம் ரொம்ப அழகா இருக்கு. என்ன சொல்றது? மாய என்ற வார்த்தைகள் பல்வேறு அர்த்தங்கள், ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது 14 விதமான அர்த்தங்கள் இருக்கு. ரொம்ப அற்புதமா இருக்கும் இது. பாருங்க, இது ஒண்ணு படிங்களேன். மாயை என்றால் சக்தி. நம்ம சக்தின்னு சொல்றோம் இல்லையா? பா, என்னுடைய பவர்ப்பா, என்னுடைய வில் பவர்ப்பான்னு சொல்றோம். அதுவே மாயன்றார். மாயன்றது நம்மளுடைய திறன் இருக்கு பாத்தீங்களா, அதுவே மாயன்றார். அப்போ அதாவது பரமபுருஷன் ஒருதான் சக்தி ஆகும் சொல்லப்படும். இதை பத்தி ரொம்ப 14 விளக்கங்கள் இருக்கு. அருமையா இருக்கும், ரொம்ப அருமையா இருக்கும். நிதானமா படிப்போம் இதை பத்தி இல்லைங்களா? அடுத்த வாரம் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சை கல்பத்தராய கிருபசிந்தேவ சகலநாம் பாவனி வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद की जय. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. கிருஷ்ணா. டைம் இருக்கு, இன்னொரு 1/2 மணி நேரம் படிக்கலாம். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. 2வது இந்த 14 இது படிக்கிறதுக்கு பொறுமை இருக்கணும், நிதானமா படிக்கணும். ரொம்ப அழகா இருக்கும். இந்த 14 விஷயம் படிக்கிறது பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இது நாளைக்கு நம்ம அடுத்த வாரம் படிக்கலாம். கொஞ்சம் வேலை இருக்கு எனக்கு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा प्रभु जी।